ஹலோ ஃபோக்ஸ், வெல்கம் டு HFC's கிளாரிட்டி லேப் பாட்காஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லா ஆஃப் ஹியூமன் நேச்சரோட யூனிட் 9, த லா ஆஃப் ரிப்ரெஷன். இதோட மெயினான அப்ஜெக்டிவ் என்னென்னா, டு ஹெல்ப் அஸ் see our டார்க் சைட் அண்ட் டு confront it and to make peace with it. இந்த இதுலேருந்து பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு அகெயின் we can use it as a tool to analyze ourselves and most of the time நம்ம எல்லாருமே we show the world நான் இப்படி தான் அப்படின்னு எப்படி நம்ம காட்டணும்னு ஆசைப்படுறோமோ அதை மட்டும்தான் நம்ம காட்டுவோம். மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் வாட் வி ட்ரூலி ஆர் இல்லைனா வாட் வி ரியலி வாண்ட் டு டூ இஸ் நாட் வாட் சொசைட்டி வாண்ட்ஸ் ஃப்ரம் அஸ். ஸோ டீஃபால்ட்டாக சொசைட்டி நம்மளை அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடென்டிட்டி என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு பேஸ்ட் ஆன் தி அக்னாலஜ்மெண்ட் அண்ட் அப்ரிஷியேஷன்ஸ், இப்படி இருந்தால் தான் டீஃபால்ட்டாக நமக்குன்னு ஒரு ஓன் ட்ரைட் அண்ட் கேரக்டர்ஸ் இருக்கும். பட் வாட் எவர் த சொசைட்டி அக்னாலஜஸ் அண்ட் அப்ரிஷியேட்ஸ் அதை மட்டும் ரிஃபைன் பண்ணிவிட்டு இதுதான் ஐடென்டிட்டின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணி வி வில் செட் இட். பட் மோஸ்ட் ஆஃப் த டைம் தேர் ஆர் டார்க் சைட் ஆஃப் அஸ் which is hiding and lurking in the shadows. நமக்கு டீப் இன்சைடாக தெரியும் நம்ம யார், இல்லைன்னா நம்மளால் நமக்குன்னு இன்னொரு சில ட்ரைட் இருக்கும், இன்னொரு சில ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும். சில டைம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் பேசி பார்த்தா they would be so friendly, they will be so nice and they will be so genuine and but if you ask them, buddy, are you really that அப்படின்னு கேட்டால், man, no, it's not me. I don't like saying hi to strangers. I don't like smiling at strangers. I don't like talking to strangers அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Then why you are doing that? Because I'm told that I'm nice and the society has rewarded me for that behavior and they identify me as a nice guy. It is what it is, mate அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. It will be so shocking that how could somebody be know that they are different but act in a different way. அதுதான் the law of role playingல நம்ம பார்த்துருப்போம். We wear different masks based on different situations. But the problem is most of the time some of the traits what we want to hide, some of the demons what we want to hide from our from the world may get out of the cage, get out of control sometimes. சில டைம் இந்த கேஜை உடச்சிட்டு வெளியில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. That may cause some trouble to us and to the environment, so to the surroundings வச்சுப்போமே. So the better thing is to make peace with the dark side and இன்னொரு ஆல்டர் ஈகோ, இன்னொரு டார்க் சைடு இருக்குது என்னோட this is my actual side அப்படி சொல்கிறது. every humans usually does that, but இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இந்த ஹியூமன் பிஹேவியர்ஸை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற போது we also can make peace with it. That could be some of the traits that are built because of childhood trauma. அது ஒரு ஐடென்டிட்டியாக இன்னொரு ஐடென்டிட்டி ஆல்டர் ஈகோ மாதிரி நம்மளோட இன்னொரு சைடில் இருக்கும். சில டைம் நம்ம ஒரு விதமாக இந்த உலகத்துக்கிட்ட நம்ம யூஸ்வலாக நம்மளை யாருன்னு காட்டியிருப்போம் அந்த ஐடென்டிட்டி, அதெல்லாம் தாண்டி உடச்சிட்டு இது எங்கே இருந்தாவது வெளியில் வந்துடும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நோ மேன், அது சில டைம் நம்ம when we are பாசிட்டிவாக நம்ம ரொம்ப எமோஷ்னலி கண்ட்ரோலில் இருக்கிறோம் அப்படின்னா that won't happen. But when we are weak, we are so exhausted, போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்நியன் வந்துட்டு அம்பிக்குள்ளேருந்து வெளியில் அந்த மாதிரி சில டைம் அந்த ஐடென்டிட்டிஸ் what we are trying to hide from the world may come out. And that doesn't mean that it's only the negative side. Sometimes we may hide some positive traits. Somebody could be a nice poet, wonderful poet, but the people around them won't acknowledge it and appreciate it. They say poem எல்லாம் பாடிட்டு இருக்கிறான் பாரு, போய் be hard, be a man, be tough, be strong அப்படின்னு சொல்லிட்டு they may suppress it. So the nice poetic trait வந்துட்டு will be hidden behind and that will try to break out and this person, because of being in some different environment, will constantly fight to suppress it. So there is a conflict, internal conflict, and that is not good for us. So that is one small example. And when people hear this, நமக்கே தெரியும் there are lot of things which we want to do and which we want to show, which we are trying to suppress, that may or may not be accepted by the surroundings. So it is not to be in conflict. It's better to make peace
and move forward and become better as a person. So நான் ஏர்லியராக சொன்ன மாதிரி it need not to be only the negative side. Some of the times the positive traits also could be suppressed. Important point to note here is sometimes என்ன நடக்கும் அப்படின்னா when we when we are exhausted, when we are so fed up, இல்லைனா there could be some leaks where the traits நம்ம எதை சப்ரஸ் பண்ண நினைக்குமோ it may come out, and it may cause some trouble. So again, as I'm telling, நான் ஏர்லியராக சொன்ன மாதிரி it's better to make some peace. ஸோ நம்ம ஏர்லியராகவே இந்த confronting your dark side, the law of repression என்னென்னு பார்த்துட்டோம். அது நம்மளோட டார்க் சைடோட அசோசியேட்டாக இருக்குங்கிறத பார்த்துருக்குறோம். எதனால் இந்த ஒரு பீஸை நம்ம மேக் பண்ணணுங்கிற ஒரு ரீசனிங்கும் நம்ம பார்த்தாச்சு. இப்போது நம்ம இந்த டார்க் சைடு வந்துட்டு சில டைம் நம்மளை விட்டு வெளியில் வரும்போது இந்த உலகத்துக்கு நம்மளை அறியாமே நம்ம அதை காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ், இப்போ அந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இப்போ எப்போல்லாம் அது நடக்குங்கிறதுக்குள்ள ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு ஹவு டு ஹேண்டில் இட் வெல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஷேடோவோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்ஷன், கான்ட்ரடிக்டரி பிஹேவியர், ஓவர் காம்பன்சேஷன், பீரியாடிக் எக்ஸ்ப்ளோஷன்ஸ். ஸோ இந்த 4 situations the manifestations what we are trying to suppress, it may come out. So projection அப்படிங்கிறப்போ சில டைம் ஒரு பர்சன் வந்துட்டு ரொம்ப லேசியாக இருப்பாங்க. அப்போது நம்ம வந்துட்டு அது பார்க்கும்போது ரொம்ப அனாயாகும், ரொம்ப கடுப்பாகும். என்னடா இவன் ரொம்ப லேசியாக இருக்கிறான், நம்ம இந்த ஒரு சின்ன விஷயத்த கூட பண்ண மாட்டானா, இவ்வளோ ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். பட் that could be that நம்மளே அறியாமே நம்மளும் கூட அதை பண்ணிகிட்ருக்கலாம். சில டைம் நம்மளோட ஒரு ட்ரைட்டும் சப்ரஸ் ஆகிருக்கும். மேபி we could be also procrastinator, we could be also a lazy person, and that awareness may be suppressed and we may think that we are so active, but deep inside நம்மளுக்கு தெரியாமே நம்ம அந்த ட்ரைட்டை பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ when we see that நமக்கு ரொம்ப அநாயகம், ரொம்ப கடுப்பாகும். ஸோ when you get some kind of trigger, அந்த டைம் நீங்கள் வந்துட்டு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனை நம்ம வந்துட்டு அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனை ஜட்ஜ் பண்ணுறதோடையே ஓகே அது வந்துட்டு டீப் இன்சைடாக நமக்குள்ளேயே இருக்கலாம் போல். ஸோ we should analyze more about ourselves, because why it should bother us, so then there could be something running behind the screen, இல்லை behind the scene என்னன்னு சொல்லி நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க. சில டைம் நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். நம்ம ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ரொம்ப கான்ஷியஸாக இருக்கலாம், இல்லைனா ரொம்ப நைஸாக இருக்கலாம். எப்பயாச்சும் ஒரு டைம் அது வந்துட்டு இதுதானடா யூஆர் அ நைஸ் கை, தென் சடனாக எதுக்கு ஒரு அவுட் பஸ்ட் ஆஃப் ஒரு டென்ஷன், ஒரு ஆங்கர், எதுக்கு அவங்ககிட்ட ரொம்ப ரூடாக பேசணுங்கிற மாதிரி நம்மளோட டிப்பிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ்லேருந்து விலகி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒரு ஆக்ட் இல்லைன்னா ஒரு சீன் வந்துட்டு நம்ம நடக்கலாம். அப்போ அங்கே டைம் நமக்கே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க, நம்மளே நம்மளை கொஸ்டின் பண்ணுவோம். என்னடா இது, நான் யூஸ்வலாக இப்படிலாம் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேனே, எதுக்கு திடீர்னு எனக்குள்ளேருந்து அந்த ஒரு கோவம் வெளியில் வருது, ஒரு ஆங்கர் வந்துட்டு வெளியில் வருது, நான் எப்படி திடீர்னு இவ்வளோ அட்வென்ச்சரஸாக இவ்வளோ எப்போவுமே பிளான்டாக போவேன், திடீர்னு ஒரு அன்பிளான்டாக எப்படி நான் வந்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணேன், அப்படி வித்தியாசமாக போனேன், ஆஃப் த ஸ்கிரிப்ட் எப்படி போனேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கே தோணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கேட்டிருப்பாங்க. ஸோ அவுட் ஆஃப் கேரக்டராக வெளியில் வர்றது கூட நம்மளோட ஒன் ஆஃப் த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆஃப் our டார்க் சைட். தேர்ட் ஒன் பார்த்தோன்னா ஓவர் காம்பன்சேஷன். சில டைம் நமக்கே தெரியும் நம்ம வந்துட்டு ஒரு சைலண்ட்டான பர்சனாக இருப்போம். that may be our identity, ஒரு இன்ட்ரோவர்ட்டடாக இருப்போம். பட் பிகாஸ் we know that we are introverted and some of the times அந்த சப்ரஸ்டு அந்த ஒரு இந்த ட்ரைட் வந்துட்டு மேபி 10th 11th 12th ஒரு 11th 12th ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடாக இருக்கிறோம். அப்போ when we see extroverted people, they get all the benefits and they get more friends, they're popular and blah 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 அப்படி இருக்கிற போது then we may go to college to study somewhere, then a person might think okay look, நான் வந்துட்டு யூஸ்வலாக அமைதியாக இருக்கிறதுக்குள்ள I'm going to be talkative, ஆனால் அது ரொம்ப நேச்சுரலாக வருமானு இல்லை, பட் I'm going to pretend that I'm a talkative person, I'm an extrovert and let's see what happens சொல்லிட்டு அந்த சைலண்ட்டாக இருக்கக்கூடிய பிஹேவியருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக they may talk, they may do something, ஒரு
அந்த மாதிரி ஒரு இன்னொரு ஐடென்டிட்டி அவங்களே கிரியேட் பண்ணிப்பாங்க. பட் அகெயின் என்ன அப்படின்னா, டீப் இன்சைடாக ஒரு ஃபவுண்டேஷனில் வி நோ வாட் வி ஆர் வென் வி try to compensate a lot, there won't be any authenticity, and at one point people will see through the drama what we are trying to put, and they will see the mask we are wearing. So இது ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருக்கலாம். இன்னொன்று பீரியாடிக் எக்ஸ்ப்ளோஷன்ஸ். நான் ஏர்லியராக சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியாக ரொம்ப நைஸ் கேயாக இருப்போம். திடீர்னு ரொம்ப ரூடாக கத்தி ஒரு நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க. குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சைலண்ட் அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு பையன் ஃபைண்ட் ரொம்ப தே மே ஈவன் கெட் ஸோ வைலண்ட், தே மே கெட் ஃபிசிக்கலாக ஃபைட் பண்ணலாம். தென் வி வில் பி லைக், ஓ மேன், நான் இவனை ரொம்ப சைலண்ட் அமைதின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் சம்டைம்ஸ் தே குட் they would have held back a lot. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோ ரியல் டைமில் வரும்போது மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் we don't know where it may lead. So it may lead to places where we don't want to be, and out of control இருக்கனால நம்ம அந்த டைமில் at the instanceல நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கலாம், and it may bring us trouble. So the better thing to do is to analyze where we stand and what we are hiding, and to make peace, to become a more wholesome character, to bring out the talent what we have, and to address the issues we have deep inside. ஸோ அகெயின் இந்த லாவை பற்றி பார்த்தோம், அண்ட் எதனால் இது நம்ம பண்ணணுங்கிற ஒரு ரீசனிங் பார்த்தோம். எந்த மாதிரி சினாரியோஸில் அந்த டார்க் சைடு வந்துட்டு வெளியில் வரலாங்கிறத பார்த்தோம். அப்போ அப்ளிகேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் ஆஃப் ஹவு டு சார்ட் இட் அவுட், ஹவு டு ஃபிகர் இட் அவுட்டுங்கிறத பார்க்கலாம். தெர் ஆர் 3 application strategies here. One is the shadow recognition process, the integration method, the projection awareness. The shadow recognition processல நமக்குள்ள ஒரு ஷேடோன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆல்டர் ஈகோ இருக்கும், ஒரு சப்ரெஸ்டு ட்ரைட்ஸ் பெர்சோனாஸ் நிறைய இருக்கும். அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஐம் பர்ஃபெக்ட்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஐ மே ஹாவ் இட் அண்ட் ஐம் ரெடி டு லுக் அட் இட் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களில் அந்த ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய சினாரியோஸ், எக்ஸாம்பிள் நம்ம ஏர்லியராக பார்த்துருந்தோம் இல்லையா, சம்டைம்ஸ் ட்ரைட் ஆஃப் டிஃப்ரெண்ட் பர்சன் can be so frustrating or annoying to us. Appo we should think like, okay, that could be one of the trait I'm suppressing within myself அப்படிங்கிற சொல்லி நம்ம பார்க்கலாம். சில டைம் ஒரு சடன் சிச்சுவேஷனில் ஒரு அவுட் ஆஃப் கேரக்டராக ஏதாவது ஒரு ஆப்போசிட்டாக நம்ம பண்ணுவோம். நம்ம தெரியும் நம்ம இப்படி தானே யூஸ்வலாக நடப்போம். வி டாக் சாஃப்ட், நம்ம வழக்கமாக ரொம்ப ஒரு கைண்டாக தானே இருப்போம். ஏன் திடீர்னு ரூடாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சில அவுட் பர்ஸ்ட்டில் வரப்போ நம்ம நினச்சிக்கலாம், இன்ஸ்டெட் ஆஃப் ஃபீலிங் கில்ட்டி இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதோடய நம்ம இன்னும் கொஞ்சம் அனலிட்டிக்கலாக திங்க் பண்ணி பார்க்கலாம். பிஹேவியரலாக நம்ம வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, தேர் குட் பி சம் ஆஃப் த ட்ரைட்ஸ் லர்க்கிங் இன் த டார்க் சைடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வி ஷுட் ஸ்டார்ட் ஒர்க்கிங் ஆன் அவர் செல்ஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சிச்சுவேஷன்ஸ்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ண ட்ரை பண்ணோம். வாட் ஆல் திங்ஸ் ஆர் கம்மிங் அவுட் ஆஃப் அஸ், இல்லைனா இது எந்த மாதிரி சிச்சுவேஷனில் வருது, அண்ட் வாட் இஸ் கம்மிங் அவுட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த பேட்டர்னை ஸ்டடி பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே தட் இஸ் அ நைஸ் ஸ்டார்ட், அண்ட் தட்ஸ் வாட் த ஷேடோ ரெக்கக்னைசேஷன் ப்ராசஸ் will help you with. And the second one is the integration method. And இந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு எந்தெந்த ட்ரைட்ஸ்லாம் வெளியில் வருது, அது நல்ல ட்ரைட்டா இல்லைனா ஓவர் கம் பண்ண வேண்டிய ட்ரைட்டா அப்படிங்கிறத சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அண்ட் இன்கேஸ் அது ஒரு நல்ல ட்ரைட் அப்படின்னா கூட, நல்ல ட்ரைட்டோ கெட்ட ட்ரைட்டோ, ஃபஸ்ட்டு அது ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் ஓகே தெர் இஸ் அ ட்ரைட் விச் இஸ் ஹிடன் வித்தின் மீ அப்படிங்கிறத ஒரு ரியலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அண்ட் இஃப் தேட் இஸ் அ குட் ட்ரைட் அண்ட் வி ஆர் ஹோல்டிங் இட் பேக், நம்ம வந்துட்டு அது ஒரு கண்ட்ரோல்டு வேலை திரும்ப டே டு டே லைஃப்பில் மேபி சின்ன சின்ன ஹேபிட்டாக அதை வெளியில் கொண்டு வர ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தட் ஒரு டேமுக்கு பின்னாடி அவ்வளோ எனர்ஜி இருக்கிறதுக்கு பதிலாக அது ஒரு கரண்ட்டாக ஒரு கெனல் மாதிரி ஒரு ஸ்மூத்தான ஃப்ளோவில் இருக்கும். அண்ட் இட் வில் பிரிங் வேல்யூ டு அவர் லைஃப். இப்போது இன்கேஸ் இஃப் வி ஹாவ் சம் சம் ஆஃப் த ட்ரைட், ஒரு ஆங்கர் இஷ்யூ இருக்குது, அது வந்துட்டு நம்ம ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பயங்கரமாக கோவம் வரும், அந்த ட்ரைட்டை நான் ஹிடனாக வச்சுருக்கிறேன், ஐ எம் சப்ரஸிங் இட், அண்ட் ஐ எம் ட்ரைங் டு காம்பன்சேட் இஸ்
பை பீயிங் ஸோ கைண்ட். பட் டியூரிங் அட் திஸ் ஒரு ஹைலி எமோஷ்னல் ஸ்டேட்டில் ஐ வில் கெட் ஸோ ஆங்க்ரி. அந்த டைம் எனக்கு கத்தி ஆகணும், இல்லைன்னா என்னவோ பண்ணி ஆகணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா பெஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோன்னா ஃபஸ்ட்டு ரெக்கக்னைசேஷன் ப்ராசஸ்லேயே நம்ம வந்துட்டு ஓகே தட் சம்திங் ஐ ஹாவ் டு அட்ரஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். செகண்டு, அது ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் we should find a way to channelize that energy. So some of the time when people get so angry, so கடுப்பாக இருக்கும், டேய் கத்திடணும் இல்லைன்னா அடிச்சிடணும், அந்த இடத்துல ஒரு சீன் க்ரியேட் பண்ணிடணுங்கிற மாதிரி தோணும். பட் அந்த டைமில் there are many constructive ways to channel it. At the end it may sound ridiculous but it works. 2 strategy சிம்பிளாக சொல்ல போனால் just sit and meditate. அந்த செகண்டில் கத்தி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஐயோ இப்படி நம்ம பண்ணிட்டோமேனு யோசிக்கிறதுக்கு பதிலாக அது நிறைய பேரோட கெரியராக இருக்கட்டும், லைஃபாக இருக்கட்டும், ஒரு சின்ன கோவம், ஒரு சின்ன எமோஷ்னல் அவுட்பர்ஸ்ட் போதும் அவங்களோட லைஃப்பை எங்கேயோ கொண்டு போகிறதுக்கு. ஸோ அந்த டைமில் எமோஷ்னலாக ரியாக்ட் பண்ணாமல் நான் வந்துட்டு ஓகே எனக்கு ரொம்ப கடுப்பாக, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்குது, கேன் யூ கைஸ் ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ சொல்லிட்டு ஒரு ஓரமாக போயிட்டு ஜஸ்ட் சிட் அண்ட் க்ளோஸ் யூர் ஐஸ் அண்ட் ஸ்லோலி இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல், மெடிடேட் அண்ட் அந்த இடத்துல அந்த ஒரு ஹைலி ஒரு நெகட்டிவான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் என்விரான்மெண்ட் வில் பி neutralized and you will get more positivity and you will have some space to think and reflect of what you may do and how it would turn out, and you will have a controlled environment where you can make choices. And இன்னொரு பக்கம் அதே மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இஷ்யூ இருக்குன்னா there is something called controlled aggression. மேபி உள்ள ஒரு ரூமில் தனியாக ரொம்ப ஒரு இடம் உங்களுக்கு வந்துட்டு அந்த சுச்சுவேஷனில் நமக்கு அந்த ப்ரெஷர் தாங்கவே முடியல, ரொம்ப கடுப்பாக இருக்குது அண்ட் சம்திங் ஹஸ் டீப்லி அஃபெண்டட் அஸ் அப்படின்னா உடனே அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறது விட்டுட்டு பீஸ்ஃபுல்லாக யூ மே ரிட்ரீவ் பேக் ஆஃப் அண்ட் லேட்டராக இதேமாரி சிமிலர் சுச்சுவேஷன்ஸ் போகிறத தவிர்க்கலாம். அண்ட் ஒரு இடத்துல அந்த இடத்துல வெளியில் வந்ததுக்கப்புறம் தேர் இஸ் சம்திங் இன்சைட் அந்த ஆங்கர் இருக்குல்ல, அதை ஒரு you may reflect and think okay இவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்கிறத யோசிச்சுட்டு you can do some push-ups, you can do some squats, or you can write it down and you can tear it out. யார்கிட்டயும் காட்டுறதுக்கு பதிலாக you can channelize that energy into some constructive things, and அது ஒரு fuel-ஆக it will burn out and at the end you will feel better. Trust me, it may sound ridiculous but it works. I do that often. And the third one is projection awareness. ஸோ ஒரு சில டைமில் நம்ம இந்த ரெக்கக்னைசேஷன்லேயுமே கூட இதை நம்ம பண்ணலாம். ஒன்ஸ் இப்போ திடீர்னு யாராவது ஒரு பர்சனை வந்துட்டு நம்ம ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், எங்கள் பாரு அவன் ரொம்ப லேசியாக இருக்கான், எங்கள் பாரு அவன் வந்துட்டு ஒரு ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அதுக்கு அனாய் ஆகிறதுக்கு பதிலாக ஓகே வாட் இஸ் தேட் ட்ரைட் இஸ் எ ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டு பார்க்கலாம். ஸோ தட் இதோட மெயினான அப்ஜெக்டிவே இந்த ப்ராஜெக்ட் ஆகுது ரெக்கக்னைஸ் பண்ணியாச்சு நமக்குள்ளே இருக்குன்னு, அதை நம்ம இன்டெகிரேட்டிவ் பண்ணியாச்சு நம்மளோட டே டு டே லைஃப்பில். இப்போ அது ப்ரொஜெக்ஷன் நடக்க போகுது, பட் அதை தவிர்க்கணும். நான் அங்கே வந்துட்டு ஏதோ ஒருத்தனை ஜட்ஜ் பண்ண போகிறேன், அவனை ஜட்ஜ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று சொல்ல போகிறேன், அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் வரக்கு முன்னாடியே இஸ் தேட் சம்திங் அபவுட் மீ, am I perfect, இல்லைனா நான் அதை எப்போவுமே டே டு டேயில் பண்ணுவேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறப்போ ஓகே யா ஐ டூ தட் ரைட் அப்படிங்கிற ஒரு ஓப்பன்னஸும் இருக்கணும். அண்ட் அந்த ஓப்பன்னஸ் வர்றபோது ஓகே ஸோ இட்ஸ் ஃபைன், ஃபஸ்ட் லெட் மீ ஒர்க் ஆன் மை செல்ஃப், ஃபஸ்ட் லெட் மீ ஓவர் கம் தேட் myself, let me neutralize that first, then I can give, and if I can give out some ideas and tips கொடுத்து how to overcome that to that அப்படிங்கிற மாதிரி அந்த பர்சன் எப்படி எலிவேட் பண்ணலாங்கிறத பற்றி யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் instead of changing, you change the world by changing yourself. அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு எப்போவுமே சேஞ்சை வெளியில் காட்டுறதுக்கு பதிலாக உள்ளே நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், இன்ஸ்பயர் பண்ணும். அண்ட் instead of brutally judging people
ஐ வுட் சே அகெயின் எந்தெந்த பேட்டர்ன் எந்தெந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம வெதர் நம்ம காமாக இருக்கிறப்போ வந்துட்டு ரொம்ப அமைதியாக ஹாப்பியாக இருக்கிற போது வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு நிறைய டைம் நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அப்போது ஈவன் தோ சம்திங் கோஸ் ராங் நம்ம வந்துட்டு வில் பி மோர் ரிசெப்டிவ். பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி. வென் வி ஆர் சேட், வென் வி ஆர் நெகட்டிவ், சம்திங் ஏதோ இன்னொரு விஷயம் நடந்திருக்கும் அண்ட் இங்கே சம்மந்தமே இல்லை இன்னொரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். அப்போது நம்மளோட உள்ளே இருக்கக்கூடிய அந்த சப்ரஸ்டு ட்ரைட்ஸ் எல்லாமே அப்படியே டேமேஜ் பண்ணி வெளியில் வர பார்க்கும். அப்போ இந்த ட்ரைட்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு வி ஷுட் ஸ்டாப் இட். ஓகே, இது வந்துட்டு எனக்கு தேவையில்லாத ஒரு ட்ரைட்டு, நான் இதை இன்டெகிரேட் பண்ணி வெளியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் ஏர்லியராக சொன்ன மாதிரி இந்த இன்டெகிரேஷன் ப்ராசஸில் மெடிடேட் பண்ணுறதா இருக்கட்டும், கண்ட்ரோல்ட் அக்ரெஷன், இதே மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த ப்ரொஜெக்ஷன் நடக்கிற டைமில் கூட, ப்ரொஜெக்ஷன் அவேர்னஸ்லேயும் கூட we may have a fighting chance to actually not only suppress it again to neutralize it. ஸோ அதை ஹேபிட் ஆக்கியாச்சு அப்படின்னா அகெயின் the integration ப்ராசஸும் சக்ஸஸ் ஆயிரும் and at the end we will be at peace because ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா we are not even accepting ourselves. இதுதான் இருக்கக்கூடிய ரொம்ப டீப்பான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா when we don't accept ourselves we hide it. So what if some of the things we hide is actually helpful for us, and what if some of the things we hide may come out of control. So it's better to make peace with it than run away. எவ்வளோ நாள் தான் ஸ்டார்ம் வந்துட்டு நம்ம ஸ்டார்ம் வந்துட்டே இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் ஓடுறது. வென் யூ கிராஸ் த ஸ்டார்ம், ஐ நோ இட் இஸ் டஃப் அண்ட் இட்ஸ் ஹார்ட், பட் வென் வி கிராஸ் த ஸ்டார்ம் we would have overcome a lot. நம்மளே பற்றி நமக்கே தெரியாமட்டே உனக்கு ரெசிலியன்ஸ் இருக்கா, உன்னால் இவ்வளோ பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அண்ட் தட் வில் சேஞ்சஸ் இன்டு அ பெட்டர் பர்சன். அண்ட் இதோட ரியல் டைம் அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் பார்த்தோன்னா, ஒரு பிஸ்னஸ், ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட்டில் ஒரு மேனேஜர் வந்துட்டு நான் ரொம்ப கண்ட்ரோல்டான பர்சன், நான் ரொம்ப லாஜிக்கல் திங்கர் அப்படின்னு சொல்லி இந்த லா ஆஃப் இராஷ்னாலிட்டியில் சொல்கிற மாதிரி இருக்கலாம். எமோஷ்னலாக நான் திங்க் பண்ண மாட்டேன், பட் அட் த டைம் ஆஃப் ஸ்ட்ரெஸ் எமோஷ்னலாக உள்ளே திங்க் பண்ண ஆரம்பிக்கலாம். அட் த ஹாப்பியாக இருந்தால் அதுக்குள்ளே பிரான்ச் அவுட் ஆகும் டெசிஷன்ஸு, சேடாக இருந்தால் அது ஒரு வகையில் பிரான்ச் அவுட் ஆகும். இதை வந்துட்டு ஃபஸ்ட் he understands it and recognizes it. ஓ யா, நான் வந்துட்டு சொல்கிறேன் அதை பண்ண மாட்டேங்கிறேன். தென் he helps himself by following the application strategies, integration process இதெல்லாம் வச்சு ஓகே தென் ஃபஸ்ட் I have to meditate for some time to channelize and neutralize the emotions, then I'll take the choice அப்படின்னு டிசைட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரிலேஷன்ஷிப்லேயுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பார்ட்னரில் ஒருத்தவங்க வந்துட்டு இவங்க ரொம்ப எமோஷ்னலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ் பண்ணுறாங்கன்னா there could be a persona which is suppressed within themselves that needs more emotional support. So instead of running away from that and saying that look I'm so blah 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 அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக okay you can first ரூத்லெஸ்ஸுங்கிறதோட ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே இஃப் ஐ நீட் சம் எமோஷனல் சப்போர்ட் இட்ஸ் ஃபைன், ஃபஸ்ட்டு ஒரு அக்செப்டன்ஸ் கொடுத்துட்டு தென் அந்த எமோஷன்ஸை ஷோ அப் பண்ணலாம். ஸோ வென் யூ ஷோ your true self, you will get what you are showing. So again அது ஒரு சைக்கிளாக ஃபார்ம் ஆகி நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு நல்லா என்ரிச் பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பை க்ரியேட் பண்ணும். ஸோ I guess that's it. So instead of suppressing and ஒரு டீமன்னாக இருக்கலாம், ஒரு ஏஞ்சலாக இருக்கலாம், ரெண்டத்தையுமே நம்ம உள்ளே வச்சு அது என்றைக்கோ ஒரு நாள் வெளியில் வெடிச்சுட்டு தேவையில்லாமல் வந்து ஒரு அட்ராசிட்டி க்ரியேட் பண்ணுறதுக்கு பதிலாக let us look inside of ourselves and take time to think and reflect what we are holding back. That could be something நம்மளை லைஃப்பில் வேறு லெவல் கூட்டிகிட்டு போகிற ஏதோ ஒரு விஷயத்தை உள்ளே வச்சுருக்கலாம். இல்லை நல்ல இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த டைம் பாம் மாதிரி வெடித்து நம்மளை பின்னாடி கொண்டு போகிறக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நம்ம உள்ளே வச்சுட்டு சுமந்துட்டுருக்கலாம். ஸோ எப்போவுமே அது ஒரு சிச்சுவேஷன் நடந்து prevention is better than cure னு சொல்கிற மாதிரி it's better to look inwards, inside and see what's going on, and it's better to make
பீஸ் வித் ஆர் செல்ஃப். ஸோ தட் இப்போ யூஸ்வலாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டியை கம்பேர் பண்ணுறப்போ இல்லை கேரக்டர் கம்பேர் பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு 1% இம்ப்ரவைஸ் ஆனால் கூட இட் இஸ் அ மார்ஜினல் growth. And I hope everybody spend some time looking inwards and making peace with your dark side. Stay strong.